ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு RITH&JASH தமிழ் குக்கிங் சேனல். நாங்கள் இன்றைக்கி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் லீக்ஸ், கேரட், பச்சை மிளகாய், வெங்காயம், உப்பு, இஞ்சி உள்ளி பேஸ்ட் எடுத்துருக்கிறேன். சிக்கன் பிரட்டுறதுக்கு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் போட்டு நல்லா பிரட்டி வச்சுக்கொள்ளுங்க. சிக்கன் பிரட்டி ஒரு 10 to 15 நிமிஷம் நல்லா ஊற விட்டு பொரித்து எடுத்துக்கொள்வோம். நான் லீக்ஸ் மட்டும்தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கோவாயும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ சிக்கன் நல்லா பிரட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒரு 15 நிமிஷம் விட்டுட்டு பொரித்து எடுத்துக்கொள்வோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு தாச்சியில் எண்ணெய் விட்டு கொதிக்க வச்சுருக்கிறேன். இப்போ 15 நிமிஷம் ஆகிட்டுது. இப்போ இந்த சிக்கன் பீசஸ் எடுத்து பொரித்து எடுத்துக்கொள்வோம். சிக்கன் நல்லா பொரிஞ்சு வரணும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு பொரித்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ சிக்கன் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு நான் இதை இறக்கி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கொள்கிறேன். நான் கொஞ்சம் மீடியம் சைஸாக தான் பொரிச்சு எடுத்தேன். இதை நான் சின்ன சின்ன பீஸாக பிச்சு எடுத்துக்கொள்ளணும். நான் உங்களை காட்டுறதுக்காக வேண்டி தான் கரண்டியில் கட் பண்ணி காட்டுறேன். நீங்கள் கத்தியாலையும் சின்ன சின்ன வெட்டி கொள்ளலாம், இல்லாட்டி கையாலையும் பிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளவு சிக்கன் தேவையோ அவ்வளோத்தையும் உங்களுக்கு விரும்பின சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இல்லாட்டிங்க நீங்கள் கொஞ்சம் நீட்டாக வெட்டி போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் ஃப்ரைட் ரைஸுக்கு முட்டை வறுக்க போகிறோம். அதுக்கு ஒரு தாச்சி வைக்கிறேன். தாச்சிக்க கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு நான் முட்டையை அதுக்குள்ளேயே உடைச்சி ஊற்றிக்கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பம் பண்ணால் நீங்கள் அடித்து போட்டு ஊற்றிக்கொள்ளுங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை போட்டு செய்ய விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. நான் 2 முட்டை போட்டிருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு மிளகு தூளும் போட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்கிறேன். எப்போவுமே ஃப்ரைட் ரைஸ் செய்ய கொஞ்சம் கொஞ்சமாக செய்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு சுட சுட பரிமாறிக்கொள்ளலாம். இப்போ முட்டை நல்லா வரப்பட்டதும் அதுக்குள்ளே நான் வெங்காயத்தை சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கிறேன். அதையும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ரெண்டும் கொஞ்சம் வதங்க விட்டுட்டு இதில் கொஞ்சமாக இஞ்சி உள்ளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் நல்லா இருக்கா கிளறிட்டு அதுக்குள்ளே நாங்கள் நீளமாக வெட்டி வச்சுருக்கிற கேரட்டையும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். அதையும் இருக்கா கிளறி விட்டுக்கொள்வோம். கேரட் கொஞ்சம் வதங்கணும். இப்போ அதுக்குள்ளே லீக்ஸையும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். லீக்ஸ் நிறைய நேரம் வதங்க தேவையில்லை. இப்போ அதுக்குள்ளேயே சிக்கனையும் ஆட் பண்ணி கிளறிக்கொள்கிறேன். இதற்கு நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்குள்ளே உங்களுக்கு எவ்வளவு உப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. எல்லாத்துக்குமே நம்மளாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருப்பேன். நான் எனக்கு காணாதபடியாக கொஞ்சம் உப்பும் மிளகு தூளும் ஆட் பண்ணி கிளறிக்கொள்கிறேன். இப்போ நான் வச்சு சோறு எடுத்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இது ஒரு ஆளுக்கு அளவாக தான் நான் செய்கிறேன். இப்போ சோறையும் போட்டு நல்லா கிளறிக்கொள்வோம். அந்த சோறில் மசாலா எல்லாம் அந்த உப்பு மிளகு தூள் எல்லாம் நல்லா ஊறி வரும் வரைக்கும் கிளறிக்கொள்ளணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிளர் போட்டுட்டது. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ண போகிறேன். சுவையான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிட்டு நீங்கள் எதாவது சிக்கன் பொரியலோடு இல்லாட்டிக்கு சிக்கன் டெவல் இல்லாத இறால் டெவலோடையும் சர்வ் பண்ணிக்கொள்ளலாம். நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்தேன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.